நீங்கள் நார்மலாக மனுஷங்களுக்கு இருக்க கண்ணை, பூனை நாய்க்கெலாம் கண்ணை பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மாதிரி ரவுண்டாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிக்கெலாம் கண்ணை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து ஒரு மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் அப்படியே இருக்கும். அது ஏன் அப்படின்னா, நம்மளால் வந்து சுற்றி நம்ம இப்படி இருக்கோம்னா இந்த சைடு மட்டும் தான் நமக்கு பார்க்க முடியும். ஆனால் இவங்களால பின்னாடி எக்ஸ்டெண்டாக இந்த லெவலுக்கு கூட அவங்களால பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க, அதாவது ஆட்டுக்குட்டியால். ஸோ அதனால தான் நீங்கள் சைடில் ஆட்டு பிடிக்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பிச்சு எந்திரிச்சு ஓடி போயிடும். என்ன கால் நொண்டுது, என்னாச்சு? ஓய், என்னாச்சு?